பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम். एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठापराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. वयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादशलिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मतपंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंदकर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याच करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய்தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய்தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடர் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுணக் கருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாத்தனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாப்பிரிய வாழ்விருந்து ரா கணபதி அண்ணாவின் புத்தகத்திலிருந்து மகாப்பிரிய வாழ்விருந்து என்னும் பகுதியின் அடுத்த பாகம். இதற்கு 15 ஆண்டுகளுக்கு பின்னர் காசியிலிருந்து திரும்பும் வழியில் பெர்ஹாம்பூரில் மகாபெரிவாழ் சாதுர்மாசியம் அனுஷ்டிக்கும் போதும் இப்படித்தான் நெடுநாட்கள் சுத்த உபவாசம் இருந்தார். அதையும் ஸ்ரீமடத்தினருக்கே கூட தெரியாதபடி வெகு ரகசியமாக செய்தார். மடத்து கஜானாவை நிர்வகித்து வந்த ராமச்சந்திரையருக்கு எப்படியோ ரகசியம் தெரிந்துவிட்டது. மகாபெரியவாளிடம் சென்று உபவாசத்தை விடுமாறு மன்றாடினார். அவரும் உடனே அப்போது பிக்ஷை தயாரித்துக் கொண்டிருந்த பணியாளரை கூப்பிட்டு மறுதினம் தம் உணவில் இன்ன இன்ன சேர்க்கும்படி சொன்னார். கஜானா ராமச்சந்திரையர் சந்தோஷம் தாங்காமல் திரும்பினார். திரும்பிய பின் அவருக்கு சந்தேகம் எழுந்தது. ஆனானப்பட்ட அன்னதான சிவன் போன்றவர்களின் வேண்டுகோளுக்கும் மசியாத பெரியவாளா நம் கோரிக்கைக்கு இத்தனை சுலபமாக மசிந்து விட்டார் என்ற சந்தேகம் பிக்ஷை தயாரிக்கும் பாரிஷதரிடம் போய் குடைந்தார். அவருடைய சந்தேகம் சரியானதே என்று நிரூபணமாயிற்று. நீங்க அந்தண்ட போனதுமே பெரியவா அவர் மனசு சமாதானமானதுக்காகத்தான் அப்படி சொன்னேன், அதை அடியோட மறந்துடும்னுட்டார் என்று அந்த பாரிஷதர் நிஜத்தை கக்கிவிட்டார். கஜானா ராமச்சந்திரையருக்கு மறுபடி மகாபெரிவாளிடம் போனார். பலமுறை போனார். ஆனால் அவர் வாயை திறக்கவே பெரியவாளிடம் கொடுக்காமல் அடியார்கள் சிப்பந்திகள் பண்டிதர்கள் என்று எவரையேனும் சுற்றிலும் வைத்துக் கொண்டு ரொம்பவும் சீரியஸாக ஏதாவது அலசி கொண்டிருந்தார். இப்படி பல நாட்கள் ஓடின. கடும் உபவாசமும் தொடர்ந்தது. கடைசியாக ஒரு நாள் இரவு 10 மணிக்கு மேல் கஜானா ராமச்சந்திரையரிடம் பெரியவாள் பிடிபட்டார். சுக்கிரவார பூஜை சற்று தள்ளாட்டத்துடனேயே முடித்துவிட்டு ஓய்வுக்கு பெரியவாள் சாய்ந்த அச்சமயத்தில் கஜானா ராமச்சந்திரையர் அவரை பிடித்து விட்டார். நாளைக்கு பெரியவா வயிறார பிக்ஷை பண்ணாட்டா நான் மடத்தை விட்டே போயிடறே என்று முரண்டு செய்து பார்த்தார் கஜானா. அதுவும் பலிக்கவில்லை. முகமெல்லாம் சிரிப்பாக பெரியவாள் நீ இல்லாட்டா மடம் நடக்காதோ என்று கேட்டார். அப்போ இந்த லோகத்தை விட்டே போயிடறே என்று தம்மை மீறிய ஆவேசத்துடன் சொல்லி அழுதே விட்டார் கஜானா. நீ இல்லாட்டா லோகம் நடக்காதோ என்று பெரியவாள் கேட்க இயலாத ஆள் உணர்ச்சியோடு அவர் சூளுரைத்து விட்டார். சரி பிக்ஷை பண்றேன், நாளைக்கு என்ன இப்பவே பண்றேன், வயிறார பண்ணணும் நீயே பண்றேன், பண்ணி வைக்கிறியா என்று அமிர்த பிந்துக்களாக பேசினார் ஸ்ரீ மகா பெரியவாள். காத்திருக்கேன் என்று கஜானா தண்டாகாரமாக நமஸ்காரம் செய்தார். அவர் கண்களில் இருந்து ஆனந்த பாஷ்பம் பெருக்கிட்டது. அந்த இரவு வேளையில் பெரியவாள் பழமும் பாலும் தவிர எதுவும் உட்கொள்ள மாட்டார் என்று கஜானா நினைத்தார். ஒரே மகிழ்ச்சியாக பெரியவாள் உட்கொள்ளும் அளவு அறிந்த பிக்ஷை பாரிஷதரை கூப்பிட்டார். அவனையே கூப்பிடுற, உன்னையே தான பிக்ஷை பண்ணி வைக்க சொன்னேன், நீயும் ஒப்புண்டையே என்றார் பெரியவாள். அளவு தெரியாததால அவனை கேட்டுக்கலான்னு என்று கஜானா இழுத்தார். அளவு தெரியாட்டா என்ன, இருக்கிறத ஜாடா கொண்டா என்றார் பெரியவாள். சரி, நாம் பழக்கூடைகள் தட்டுக்கள் யாவும் கொண்டு வந்து வைப்போம்,
பெரியவாளே வேண்டியதை எடுத்துக் கொள்ளட்டும் என்று நினைத்த கஜானா அவ்வாறே செய்தார். அதி ஆச்சரியமான கட்டளை பெரியவாளிடமிருந்து பிறந்தது. சுக்கிரவார நைவேத்தியம் சொஜ்ஜி சுண்டல் எங்கே கொண்டா சட்டன. கஜானா ஓடு ஓடி போய் பெரிய பெரிய பாத்திரங்களில் நிறையவே இருந்த சொஜ்ஜியையும் சுண்டலையும் திருமுன்னர் சமர்ப்பித்தார். அதிக்கும் மேற்பட்ட ஆச்சரியம் நிகழ்ந்தது. மகா பெரியவாள் வெகு விரைவில் அவ்வளவையும் உட்கொண்டு பாத்திரங்களை காலி செய்தார். இவ்வளவுதானா என்று வேறு கேட்டார். 12 திருவோணம் அட்டேன் இன்னம் ஓப்பன்னான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிட்டு போந்து நின்றான் என்று ஆய்ச்சி மொழியாக ஆழ்வார் பாடியது உண்மையாயிற்று. பழக்கூடையை பரமருக்கருகே கஜானா நகர்த்தினார். அதுவும் ஷடுதியில் காலியாயிற்று. இன்னும் என்ன இருக்கு என்று அடுத்து கேள்வி. கஜானா விலவிலத்து நின்றார். வயிறார பண்றேன்னு ஒப்புண்டு பசியை கிளறிட்டையே உசிர் போறதே என்று மகா பெரியவாள் கூற அந்த வார்த்தையை தாங்கொண்ணாமல் கஜானா ஒரு பெரிய கூஜா பாலை திருமுன் வைத்தார். கட கடவென்று அதையும் பெரியவாள் காலி செய்ய தட தடவென்று கஜானா கன்னத்தில் போட்டுக்கொண்டு அவரது பாதத்தில் தடாலென விழுந்தார். பெரியவாள் சமைக்கணும், இனிமே ஒரு நாளும் பெரியவாளை தொந்தரவு பண்ண மாட்டேன் என்று விக்கினார். குழந்தையாக சிரித்த மகா பெரியவாள் இனிமே எம் வம்புக்கு வரமாட்டியோ இல்லையோ என்று கை தூக்கி ஆசிர்வதித்தார். உருப்பசி ஒன்றின்றியே உலகடைய உண்ணக்கூடிய மகா பெரியவாளும் கூட பசிவுற்றாரோ என்று தோன்றும் சில நாட்கள் அபூர்வமாக ஏற்படுமாம். சேர்ந்தாற்போல் சில பல நாட்கள் உண்ணா நோன்பிருந்து அதை முடித்து பாரணை பண்ணும் நாளாகவே அத்தினம் இருக்குமாம். பூஜை முடித்தெழும் போது பெரியவாள் மிகவும் சோர்வாக இருப்பது தெரியும். சட்னு சந்தர்ப்பண பண்ணுங்கோ என்று அவரே இம்மாதிரி சந்தர்ப்பத்தில் சொல்வதும் உண்டு. அந்தர்ணர்களை போஜனத்திற்கு அமர்த்தி தீர்த்தம் போடப்படும். ஸ்ரீமடத்தின் நித்தியப்படி வழக்கம்தான் அது. அதிலும் ஒரு விசேஷம் நிகழ்வதுண்டு, பிற்பாடு பார்ப்போம் என்று கட்டுரை தொடக்கத்தில் கூறிடோமே, அந்த விசேஷம் பெரியவாளுக்கு பசித்ததாக தோன்றும் நாட்களில் இந்த கட்டத்தில் தான் நிகழும். அந்தணர்கள் தீர்த்தம் வாங்கிக் கொண்டார்களோ இல்லையோ, மகா பெரியவாளின் சோர்வு இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடுமாம். சில சமயங்களில் ஏப்பம் கூட விட்டிருக்கிறாராம். அந்தணர்களுடைய உதரத்தில் உள்ள வைஸ்வானரனாகவே அவர் போஜனம் ஏற்றிருப்பாரா? அது நமக்கு தெரியாது. ஆனால் பிக்ஷை பரிமாறும் பாரிஷதர்களுக்கு ஒன்று நன்றாக தெரிந்தது. அதாவது அப்படிப்பட்ட நாட்களில் பாரணையின் போது வழக்கத்தை விடவும் மிக மிக குறைவாகவே பெரியவாள் அமுது கொள்வார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவா சரணம். ராம் ராம் ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ராம் ராம் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்பியோ நம. குருவருளும் திருவருளும் 5வது பகுதியில் நற்றவசீலர் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு சிறுவனுடைய கதையை பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி அந்த சிறுவன் பணிவிடையே குறிக்கோளாக கொண்டு தன் தாயாருடன் சேர்ந்து நதிக்கரையிலே ஆசிரமத்திலே முனிவர்களுக்கும் தவ சிரேஷ்டர்களுக்கும் யதிகளுக்கும் தொண்டு செய்து அவர்களுக்கு பணிவிடைகள் செய்வதோடு இல்லாமல் அவர்களுக்கு போஜனத்துக்கு வேண்டிய காய்கனிகளை எல்லாம் பறித்து கொண்டு கொடுத்து அவர்கள் சாதுர்மாசி விரதம் இருக்கும்போது அதற்கு வேண்டிய தேவையான பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து எப்படியெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அப்படி செய்து
அவர்கள் சாப்பிட்டு மீதி வைத்த உச்சிஷ்ட கனிகளை சாப்பிட்டு அவர்களுடைய அருளுக்கு பாத்திரமானார்கள் பார்த்தோம். கடைசியில் வந்து அம்மாவையும் பாம்பு கடிச்சுடுத்து ஒரு காட்டு வழியாக அழுதுன்னு போயின்னு ஒரு ஆசிரியரி வாக்கில் வந்து தெய்வ அருள் கிடைச்சது. இந்த ஜென்மத்தில் வந்து உனக்கு ஒரு தடவை தான் என்னை தரிசனம் பண்ண முடியும், அடுத்த ஜென்மத்தில் உனக்கு நிறையவே பாக்கியம் கிடைக்கும் சொல்லி அந்த தெய்வ வாக்கானது மறைந்து விட்டது. அதுக்கப்புறம் காட்டுத்தீயில் மாட்டிக்கொண்டு அந்த சிறுவன் தன்னுடைய இந்த தேகத்தை தியாகம் செய்து விட்டான்ற அளவுக்கு பார்த்தோம். அந்த ஆன்மாவானது பெருமாளோட ஐக்கியமாயிடுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்க்கணுமோ, இந்த குருவோடைய அருள் இருக்கு இல்லையா, இந்த குருமார்கள் எத்தனையோ பேர் வந்து தபஸ்விகள் வந்து அவளுக்கு பணிவிடை செஞ்சதுடைய பலனாக அந்த ஆத்மாவுக்கு, அந்த சிறுவனுடைய ஆன்மாவுக்கு பெருமாளுடைய பாதங்களில் ஐக்கியம் அடையக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அதோட நிற்கலை, பெருமாள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த சிறுவனை அடுத்த பிறவி கொடுத்துட்டார். ஏன்னா ஏற்கனவே பண்ணிருக்கிற புண்ணியங்களுக்கெல்லாம் அனுபவிக்கணும் இல்லையா, அவனுக்கு நல்ல சிரேஷ்டமான பதவியை கொடுக்க வேண்டுமே தபஸ்க்கு. அதோடு அவன் வந்து எல்லா பணிவிடைகளையும் எதையும் எதிர்பார்க்காத செஞ்சுருக்கான். காமியமாக இது வேணும் அது வேணும்னு நினச்சி பண்ணியிருந்தான்னா அவனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு போகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிறவியை கொடுத்து இல்லை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு எதுவும் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த சிறுவன் தன்னலமற்ற தொண்டாக செய்து மா முனிவர்களுக்கும் தபஸ்விகளுக்கும் எதிகளுக்கும் தொண்டாற்றியதனால எப்பேற்பட்ட பதவியை கொடுக்கணும் அப்படின்னு பகவான் யோஜனை பண்ணார். பிரம்மாவுடைய மானசீக புத்திரனை அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். ஸோ பிரம்மாவுடைய மானசீக புத்திரனாக பிரம்மா மனசில் நினைச்சார். அடுத்த நிமிஷம் வந்து அந்த சிறுவன் வந்து அவதாரம் பண்ணிட்டார். இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு, வேறு யாரும் இல்லை, நாரத மகரிஷி தான். அவருக்கு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க, யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். மகான்களுக்கு தொண்டாற்றினா, அதுவும் நிஷ்காமியமான ஒரு பக்தியை செலுத்தினா, பகவான்கிட்டயே உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் எனக்கு ஒன்றுமே வேண்டாம், உன்னுடைய பாதத்தில் பக்தி தான் வேணும்னு கேட்குறவளுக்கு பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுறார் பாருங்கோ. இந்த நாரத மகரிஷிக்கு யார் அப்பா அம்மா? பிரம்மா நான்முகனான நான்கு மறைகளையும் ஓதக்கூடிய அந்த பிரம்மதேவன் தகப்பனார். அவருடைய நாவிலே என்றும் உலவக்கூடிய கலைவாணி தாயார். அந்த கலைவாணியுடைய சகோதரனான பரமேஸ்வரன் மாமா, பரமேஸ்வருடைய மனைவியான பார்வதி மாமி, முருகனும் பிள்ளையாரும் மாமாவின் மகன்கள். சரி, பிரம்மாவை படைத்தவர் மகாவிஷ்ணு, அதனால் மகாவிஷ்ணு தாத்தா. மகாவிஷ்ணுவின் மார்பிலேயே எப்பொழுதும் அகலாமல் இருக்கக்கூடிய மகாலட்சுமி பாட்டி. இப்படி அத்தனை தெய்வங்களும் அவருக்கு அவ்வளவு க்ளோஸான நெருக்கமான உறவாக போயிட்டார். இவர் பெரிய ஒரு பாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டால், அவர் எல்லாருக்கும் வேண்டியவர். பட் நம்ம சொல்கிறோம், கதை சொல்கிறோம், புராணம் சொல்கிறோம், சொல்லுவார் நாரதர் கலகம் நன்மையில் முடியும், அவர் எங்கே போனாலும் ஒரு கலகத்தை பண்ணுவார், அவர் ஏதோ ஒரு பம்பில் மாட்டி விடுவார், அவருக்கு தினம் பொழுது போகாது, அவருக்கு தக்ஷன் வேறு சாபம் கொடுத்துட்டான், நீ ஒரு இடத்துல நிலையாக நிற்க மாட்டே, நீ சுற்றின்ண்டே இருப்பேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஒரே இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் யார் யாருக்கெல்லாம் முடியுமோ அத்தனை பேருக்கும் நல்லதை பண்ணணுன்றதுக்காக தான் தேச சஞ்சாரியாக, திரலோக சஞ்சாரியா அவர் நினச்சா ஹரி நாராயண ஹரி நாராயணன்னு வைகுண்டத்துக்கு போயிடுவார், இல்லைன்னா அப்பா அம்மா பார்க்கறதுக்கு பிரம்மலோகத்துக்கு போயிடுவார், ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கைலாசத்துக்கு போவார், இந்திரனை போய் நான் அங்கே போய் பார்த்துட்டு விடுவார், பிரகஸ்பதியை நமஸ்காரம் பண்ணுவார், அரக்கர்கள்னா இருக்கக்கூடிய அங்கே போவார், சுக்கராச்சாரியாருக்கு வணக்கம் சொல்லுவார். அவர் நினைச்சாருன்னா ஹிரண்யசிபு கிட்ட போய் அங்கே கூட போய் அவரோட பேசுவார், அவரோட அவருக்கு வேண்டிய அறிவுரைகள்லாம் சொல்லுவார், மகாபலி கிட்ட போவார், அவர் போகாத இடம் கிடையாது ராவணேஸ்வரன்ட்ட போவார். அங்கே போகும்போது ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ அப்படின்னு வீணில் வாசிச்சுட்டே போவார். அங்கே போகணும்னு டக்குன்னு நிறுத்திடுவார், ஆஹா இந்த அருமையான பாட்டை நிறுத்திட்டியே
நாரதா, நீ அந்த பாட்டு மறுபடியும் வாசியும்மா, ராவணன் அங்கே போய் அதை வாசிப்பார். ஆனால் என்ன வாசிக்கிறான்னு தெரியாது. அந்த நாராயண நாமம் அந்த வேணையில் வாசிக்கும் போது அவனுக்கு பரமானந்தமாக இருக்கும். அந்த புண்ணியம்தானோ என்னவோ தெரியல, கடைசியில் அவன் வந்து அவ்வளோ பெரிய சிரேஷ்டமான சிவபக்தனாலும் ஒரு சின்ன தப்பு தான் பண்ணான், கடைசியில் ராமனுடைய பானத்துக்கு இரையாகி மறுபடியும் வைகுண்டத்துக்கே போயிட்டான் அப்படின்னு நம்ம கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நாரதர் எப்பவுமே நல்லதை தான் பண்ணுவார். நாரதர் பல பேருக்கு குருவாக இருந்திருக்கார். இந்த நாரதருடைய பூர்வ சரித்திரம்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த பூர்வ சரித்திரத்தை நாரதரே தன் வாக்கால் ஒருத்தருக்கு சொல்கிறார். அவர் ஒரு மகரிஷி. இது என்ன கதை அப்படின்னு கேட்டாக்க, மகாபாரத யுத்தம்லாம் முடிஞ்சாச்சு, பரீட்சித்துக்கு பட்டம் கட்டியாச்சு, கிருஷ்ணனும் வைகுண்டம் போயாச்சு. அப்போ ஒரு நாளைக்கு நதிக்கரையில் வியாசர் ரொம்ப துக்கத்தோடு உட்கார்ந்துருக்காராம். இது ஒரு கர்ண பரம்பரையாக கதை, பாகவதத்தில் இருக்குதுன்னு சொல்கிறேன். அப்போ அந்த இவர் ரொம்ப துக்கமாக உட்கார்ந்துருக்கிற போது அந்த வியாச மகரிஷியை பார்க்கறதுக்காக நாரதர் அங்கேருந்து வரார். வந்துட்டு வியாச மகரிஷ்ட கேட்குறார், என்ன நீர் எப்பேற்பட்டவர், நான்கு வேதங்களையும் தொகுத்து பகிர்ந்து கொடுத்துருக்கேன், 18 புராணங்களையும் நீங்கள் எங்களுக்கு ஜனங்களுக்காக பக்தர்களுக்காக கொடுத்துருக்கேள், அது மாத்திரம் இல்லை ஸ்ரீ மகாபாரதத்தையே எழுதியிருக்கேன், நீங்கள் அந்த மகாபாரதத்தை எழுதுறதுக்கு உங்களுக்கு மகா கணபதியே உங்களுக்கு வந்து துணை நின்று எல்லாம் பண்ணியிருக்கார், இத்தனைலாம் பண்ணின உங்களுக்கு மகரிஷின்ற பட்டம் வேற இருக்குது, எதுக்காக துக்கம், ஏன் வருத்தப்படுறேன்னு சொன்னார். மகர்ஷி, உமக்கு தெரியாதே கிடையாது, நான் எல்லாம் பண்ணினேன் ஆனால் உன் மனசில் ஒரு திருப்தி மாத்திரம் எனக்கு கிடைக்கவே இல்லை. மகாபாரதம் எழுதினேன், 1 கோடி ஸ்லோகம் நான் எழுதினேன் இல்லைன்னு சொல்லலை, அதுலேருந்தா ராமா அப்படிங்கிற பதத்தையே பரமேஸ்வரன் எடுத்தார்னு கூட சொல்கிறா, அதுக்கு கூட ஒரு கதை சொல்கிறா. எப்படின்னா இந்த 1 கோடி இது மகாபாரதம் எழுதும்போது அதை தேவர்கள் முனிவர்கள் அப்புறம் வந்து மானிடர்கள் எல்லாரும் போய் எனக்கு பரமேஸ்வரா நீங்கள் இதை வச்சுருக்கலே எங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படாதான்னா, அவர் மூணாக பிரித்து ஆளுக்கு 33 லட்சம் கொடுத்தாராம், மீதி 1 லட்சம் வச்சுருந்தாராம் மகாபாரதம் அந்த கதையாக. எங்களுக்கு இதுவும் போகாது இதையும் பிரித்து கொடுன்னு கொடுத்தோன்னே அவர் எல்லாருக்கும் அதையும் பிரித்து 3 அந்த ஒரு 1 லட்சத்தை வந்து 33,333 கொடுத்தார். 1 ஸ்லோகம் மிச்சம்தான், அதையும் கூடுவன்னு கேட்டாலாம் தேவாலாம். கேட்டவர் அவர் என்ன பண்ணாராம், அது 1 ஸ்லோகம்னா 4 பாதம் 32 அக்ஷரம் இருக்கும், அதையும் எல்லாம் பிரிச்சாராம் ஆளுக்கு 10 10 அக்ஷரம் சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டாராம். 30 அக்ஷரம் போக 2 அக்ஷரம் மீதி இருந்து தான் இதை தரமாட்டேன்னு தான் கையில் வச்சு விட்டாராம். அதுதான் ரா மாங்கிற 2 அக்ஷரமாக. இதை தான் காசியில் அவர் வந்து யாரெல்லாம் காசியில் முக்தி அடைகிறாளோ அவள் காதில் வலது காதில் ராமா ராமான்னு சொல்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம கூட விஷ்ணு சாஸ்திரநாமத்தை கேட்டிருக்கோமே, பார்வதி கேட்குற கேனோபா ஏன லகுனான்னு எவ்வளோ சுலபமான முறையில் எப்படி நான் விஷ்ணுவுடைய 1000 நமாக்கள்லேருந்து ஈஸியாக சொல்ல முடியும், புண்ணியத்தை அடைய முடியும்னு கேட்குற போது அவர் என்ன சொல்கிறார், ஸ்ரீராம ராம ராமே தி ரமே ராமே மனோரமே, ஸ்ரீராம ராம ராம இதி ராமா ராமா ராமான்னு சொல்லக்கூடிய அதில் ரமே ராமே மனோரமே ராமே அந்த ராமன ராம நாமத்தில் நான் ரமே ரமிக்கிறேன், ரமே ராமே மனோரமே மனதுக்கு ரம்யமாக இருக்கக்கூடிய அந்த ராமே ராமநாமத்தில் நான் வந்து ரமிக்கிறேன், ரமேன ரமிக்கிறேன். சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே, ராமநாமத்தை சொன்னாலே 1000 நாமா சொன்னதுக்கு சமானம்னு சொன்னார்னு நம்ம சொல்கிறோம் இல்லையோ, அப்படிப்பட்ட ராமநாமத்தை பரமேஸ்வரன் வச்சிருந்தார். இவர் நாரதர் என்ன பண்ணுறார், வியாசர் சொல்கிறதெல்லாம் கேட்குறார், இப்பேற்பட்ட ஒரு காவியத்தை பண்ண உமக்கு ஏன்யா உமக்கு துக்கம்னு. அதுக்கு வியாசர் சொல்கிறார், இத்தனைலாம் பண்ணினேனே கூட என்னவோ மனசுக்கு ஒரு திருப்தியோ ஒரு சந்தோஷமோ எனக்கு வரலையேன்னு. அப்போ நாரதர் 1 நிமிஷம் யோஜனம் பண்ணி சொல்கிறார், நீர் என்னதான் காவியங்கள் எழுதினாலும் சரி, இதிகாச புராணங்கள் எழுதினாலும் சரி, வேதத்தை வகுத்து கொடுத்தாலும் சரி, ஒரே ஒரு சின்ன வேலை நீர் பண்ணலை போய், நீ என்ன பண்ணியிருக்கணும்னா பக்தி பூர்வமான பக்தி ரசம் ததும்பக்கூடிய மக்களை பக்தியிலே அப்படியே மூழ்க வைக்கக்கூடிய அப்படி ஒரு பக்தி கடலில் ஆழ்ந்திருக்கக்கூடிய மாதிரி எதுவுமே நீர் பண்ணலையேன்னு. அப்படியா அப்படின்னா என்ன பண்ணோன்னு முதல்ல அவருக்கு ஒரு உபதேசம் பண்ணுறார். என்ன உபதேசம் பண்ணுறார், நீங்கள் இம்மிடியட்டாக ஆரம்பித்து ஸ்ரீமத் பாகவதத்தை எழுத ஆரம்பிங்கன்னு. இதில் நாராயண பட்டத்திற்கு சொன்னார் இல்லையா, குரு மச்சம் தொட்டு
உன் அப்படின்னு, அதாவது மத்ஸ்யாவதாரத்துலேருந்து ஆரம்பித்து நாராயணியத்தை சொல்லுன்னு சொன்னார் இல்லையா. நாராயணியத்தை வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை தானே அவர் வந்து 1034 ஸ்லோகத்தில் 100 தசகமாக பண்ணார். அதில் வந்து ஒரு ஒரு தசகம் முடியும் போது இப்படிலாம் நீ பண்ணியாமேன்னு பகவான் நேரையே பார்த்து அட்ரஸ் பண்ணி பாகவதத்தை சொல்கிறார் நாராயண பட்டத்திரி. அப்போ வந்து நாராயண பட்டத்திரி கேட்குறாரா, இதெல்லாம் நீ பண்ணியா அப்படின்னு கேட்டபோது ஸ்ரீமன் நாராயணன் குருவாயூரப்பன் ஆமான்னு தலையசிச்சு ஆமோதிச்சான்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த ஸ்ரீமத் பாகவதம் தான் மூலம். அதை உடனே எழுத ஆரம்பிக்கிறார். அதை எழுதி அதுக்கப்புறம் தன்னுடைய பிள்ளையான சுகபிரம்மத்துக்கு அதை உபதேசம் பண்ணுறார். இந்த சுகபிரம்மத்துக்கு உபதேசம் பண்ணி முடித்த உடனே இவருக்கு மனசு ஒரு சாந்தி, மனசில் ஒரு நிம்மதி ஏற்பட்டதான். அப்படி வியாச மகரிஷிக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தை ஏற்றக்கூடிய வாய்ப்புக்கு அருள் செய்வதற்காக உபதேசம் செய்து அவரை அவருக்கு உந்துதலாக இருந்து ஒரு பெரிய, இன்றைக்கி வந்து பாகவதம்னு கிருஷ்ணன் எங்கே இருக்கான்னா பாகவதத்து கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. கிருஷ்ணா அவதாரம் முடிஞ்சு வைகுண்டத்துக்கு போகும்போது உத்தமர் கேட்குறார், உத்தவர்கிட்ட அவர் சொல்கிறார் கிருஷ்ணர், கிருஷ்ணா நீ எங்கே இருப்பேன்னு கேட்குற கேள்விக்கு, நான் எங்கேயும் இல்லை பாகவதத்துக்குள்ளே இருக்கேன், வியாச மகரிஷி எழுதின ஸ்ரீமத் பாகவதத்துக்குள்ளே நான் என்னென்னைக்கும் இருந்து கொண்டு அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, அதை தினம் படித்தாலும் சரி, அதை மற்றவாளுக்கு சொன்னாலும் சரி, சொல்கிறத கேட்டாலும் சரி, அத்தனை பேருக்கும் கட்டாட்சத்தை பண்ணிட்டு நான் ஸ்ரீமத் பாகவதத்துக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னதாக ஒரு சரித்திரம் நமக்கு இருக்கு இல்லையா. அப்படி வியாச பகவானவர், வியாசர் யாரவர், வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணுவேன்னு விஷ்ணு சாத்நாம சொல்கிற மாதிரி அவர் தான் விஷ்ணு, அவரே தான் வியாசர் ரெண்டும். அப்பேற்பட்ட வியாச பகவானுக்கு உந்துதலாக இருந்து குருவாக தூண்டி அவரை பாகவதம் எழுத வைத்த ஸ்ரீ நாரத மகரிஷி அவர். அவர் மேலும் என்னென்னலாம் பண்ணார், யார் யாருக்கெல்லாம் அருள் பண்ணாருங்கிறத நம்ம வர வாரங்களில் நம்ம பார்க்கறது இருக்கோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம். பிரிவாசரணம் அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதும் சாந்தரூபிணும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். 1963 வருஷம் காஞ்சி மகாபிரபு மகாபெரிவா திருடமருதூரில் ஆச்சாரிய பாதுக பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அங்கே 108 சால்வேனால் ஆச்சாரிய பாதத்துக்கு அர்ச்சனை பண்ணி அதை 108 வேத வித்வான்களுக்கு பண்டிதர்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட்டு அந்த யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு கும்பகோணம் வந்தா. 1963 வருஷம் டிசம்பர் மாதம் கும்பகோணத்தில் ஒரு வேதபாஷ்ய காலேஜ் ஆரம்பிக்கப்பட்டது, வேதபாஷ்ய கல்லூரி. அதை இனாகிரேட் பண்ணுறதுக்காக, அதை ஆரம்பிக்கிறதுக்காக பெரியவா வந்தா. இந்த வேதபாஷ்ய காலேஜ் எப்படி வந்தது அப்படின்னா, அதுக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யமான பின்னணியில் ஒரு கதை. கும்பகோணத்தில் வேதம், வேத பாஷ்யம், இந்த சாஸ்திரங்கள்லாம் யார் வளர்த்தா, அது வளர்கிறதுக்கு யார் முக்கிய காரணமாக இருந்தா அப்படின்னு பார்த்தாக்க, இந்த நிகழ்ச்சியை சொல்ல போகிறேன். இதை கேட்டு உங்களுக்கு கடைசியில் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இது ஆச்சரியப்பட்டு மட்டும் பிரயோஜனம் இல்லை, இது நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கணும். எப்படி சின்சியராக நம்ம ஒரு காரியத்தில் பணியில் ஈடுபடுறதே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இருக்க போகிறது. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் டாக்டர் லக்ஷ்மிகாந்த சர்மா அப்படிங்கிற ஒரு பக்தர், பரம வைதிகர், நித்திய அக்னிஹோத்திரம்லாம் பண்ணியிருந்தவர். கும்பகோணத்தில் ராஜா வேத பாடசாலை அப்படின்னு இருக்குது, அதை நிர்வாகம்லாம் பண்ணியிருந்தார். இதெல்லாம் பிற்காலத்தில், அப்போது 1961 63 வருஷம் வரைக்கும் கும்பகோணத்தில் ஒரு சப்ஜட்ஜ் இருந்தார். இந்த கோர்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, சப்ஜட்ஜு அதெல்லாம் இருப்பா இல்லையா, அதில் ஒரு சப்ஜட்ஜ் இருந்தார். தென் 1961 63 வருஷம் வரைக்கும் கும்பகோணத்தில் சப்ஜட்ஜ் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நாளைக்கு என்ன பண்ணினார், 1961 இந்த வருஷ கடைசியில் தன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு குமாஸ்தாவை அனுப்பிச்சு இந்த லக்ஷ்மிகாந்த சர்மா வீட்டில் போய் அவரை அழிச்சின்னு வச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு. பொதுவாக
இந்த லக்ஷ்மிகாந்த சர்மா அவரோட அனுஷ்டானம் உண்டு அது உண்டு அப்படி இருப்பதே வழிய இந்த வெளியில போய் அவளை பார்த்து இவாளை பார்த்து இந்த பொது காரியங்கள ஈடுபட்டு அவருக்கு பழக்கம் இல்லை, அதுல அவருக்கு விருப்பமும் இல்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். அப்படி இருந்தவர் ஒரு சப்ஜெக்ட் கூப்பிடுறார் அப்படின்னு வந்து கோர்ட்லேருந்து கூப்பிட்டா அவருக்கு என்ன ஏதுன்னு புரியல, அவர் எதுக்கு நம்மளை கூப்பிடணும், நமக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு அவருக்கு புரியல. இருந்தாலும் ஒரு சப்ஜெக்ட் கூப்பிட்டுருக்கிறதுனால மரியாதை நிமித்தமாக போய் பார்க்கணும்னு பார்க்கறதுக்கு போனார். அப்போ போகிறதே அந்த சப்ஜெக்ட் சொன்னார், இவரை ரொம்ப மரியாதையோட வரவேற்று அவர்கிட்ட ரொம்ப பிரியமாக பேசியிருந்தார். அப்போ சொன்னார், பல சேரிட்டிஸ் இருக்கு, தர்ம ஸ்தாபனம் இருக்கு, அறக்கட்டளைகள்லாம் இருக்கு, இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் சப்ஜெக்டோட ஆளுகைக்கு உட்பட்டு அவளோட கண்ட்ரோலில் கும்பகோணத்தில் பல ட்ரஸ்ட் இருந்தது, கிட்டத்தட்ட 35 ட்ரஸ்ட் போல இருந்தது. இந்த 35 ட்ரஸ்ட்டுக்கும் ஒரு பொறுப்பு யாருக்குன்னா, இந்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருந்ததுன்னா இந்த ஸ்கீம் ஜட்ஜ் அப்படிம்பா, இந்த சப்ஜெக்டே அவள்கிட்ட இருந்தது. அதை உத்தேசித்து தான் இந்த சப்ஜெக்டே இவரை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்க, லக்ஷ்மிகாந்த சர்மாவை கூப்பிட்டு அப்போ இந்த ட்ரஸ்டெல்லாம் பற்றி சொல்லி பல உத்தமர்கள் பல தனவான்கள்லாம் தங்களோட சொத்து பத்தெல்லாம் இது மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நடக்கணும், தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தங்களோட சொத்தையே அர்ப்பணம் பண்ணி இந்த சேரிட்டிஸ்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கா. அதெல்லாம் காலப்போக்கில் பல பேர் அது கை மாறி நிர்வாகத்தில் வரத்தே அது முன்ன பின்ன போயிடுது. என்ன உத்தேசத்துக்காக அந்த மூல புருஷர்கள் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து தங்களோட அர்ப்பணத்தெல்லாம் சொத்தெல்லாம் அர்ப்பணம் பண்ணி இதெல்லாம் நல்லா நடக்கணும்னு நினைச்சாலோ, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவளோட அந்த எண்ணத்துக்கு சம்பந்தமில்லாத பல காரியங்கள் நடந்துருக்கும். இதெல்லாம் விவரமாக சொல்லி அப்படி பண்ணுறது ரொம்ப தோஷம் பாப்பம், ஏன்னா பின்னால் வர சந்ததிகளை நம்பி தான் அவள் தங்களோட சொத்தெல்லாம் அர்ப்பணம் பண்ணிட்டு இந்த தர்மம் நடக்கணும்ட்டு போயிருக்கா. அதை நாம் அவளோட உத்தேசத்துக்கு விரோதமாக ஏதாவது பண்ணினோம்னா பெரிய பாபத்துக்கு ஆளாகணும். இது யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ யார் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் எல்லாருக்கும் உண்டு. நான் ஒரு அஸ்ய சப்ஜெக்ட் என்ன, நான் தான் இதுக்கு பெரிய கண்ட்ரோலராக இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் பார்த்தா மனசுக்கு வருத்தமாக இருந்தது, அதனால் இதெல்லாம் சரி பண்ணணும்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன், அதில் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், அதனால் நீங்களும் இதில் வந்து எனக்கு கைங்கரியம் பண்ணணும், என்னோட ஹெல்ப் பண்ணணும், உங்களை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்லாம் சொல்லிவிட்டும், இப்படி 35 ட்ரஸ்ட்டுக்கு மேலே அங்கே இருந்தால் கூட அதில் 2 ட்ரஸ்ட்டு ரொம்ப பெரிய ட்ரஸ்ட்டு, அதாவது பெரிய ட்ரஸ்ட்னா நிறையா ஐஸ்வர்யங்கள்லாம் இருந்தது. அதில் ஒன்றும் அப்பா குட்டி ஐயர் சேரிட்டிஸ் அப்படின்னு ஒன்று, கோவிந்தகுடி அப்பா குட்டி ஐயர் சேரிட்டிஸ் அப்படின்னு ஒன்று இருந்தது, இன்னொன்று கல்யாண ராமையர் சேரிட்டிஸ் அப்படின்னு ரெண்டு, இது ரெண்டும் தான் நிறையா மூலதனத்தோடு இருந்தது. அதனால் முதல்ல இது ரெண்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த சப்ஜெக்ட் சொன்னர் லக்ஷ்மிகாந்த சர்மாட்ட, முதல்ல இந்த அப்பா குட்டி ஐயர் சேரிட்டிஸை எடுத்துப்போம், அவர் என்ன பர்பஸ்க்காக இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அதுக்கு இந்த ஐஸ்வர்யெல்லாம் கொடுத்துருக்காரோ அதுபடி நடக்கலை, இப்போ அது நடக்கவே இல்லை. நீங்கள் ஒன்று பண்ணணும், இதை ட்ரஸ்டியாக இருந்து இந்த ட்ரஸ்ட்டு நன்னா நடக்கிறாப்புல பண்ணணும். அது எதுக்கு அப்படின்னா, வேத பாஷை அபிவிருத்திக்காக அந்த ட்ரஸ்ட் அமைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் முதல்ல வேத அபிவிருத்திக்கு முதல்ல பண்ணுங்க, இந்த பாடசாலை நன்னா நடந்தால் தேவையில்லை, ஒன்றுமே நடக்காத இருக்குது, நீங்கள் ஒரு அதுக்கு நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கணும், நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக இருந்து இதை நடத்தணும், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன்னு சொன்னார். இதை எதிர்பார்க்கல லக்ஷ்மிகாந்த சர்மா. அவர் உடனே சொன்னார், எனக்கு இது மாதிரி பொது காரியங்களில் ஈடுபட்டு பழக்கம் கிடையாது, எனக்கு அதில் ருச்சியும் கிடையாது, இதெல்லாம் ஈடுபட்டாக்க பல விதத்தில் நல்ல பேரும் வரும் கெட்ட பேரும் வரும், எனக்கு அது பழக்கம் இல்லை, என்னை விட்டுடுங்கோ அப்படின்னர், என்னால் இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. இது லக்ஷ்மிகாந்த சர்மா இப்படி ரிப்ளை பண்ணினோன்னு அந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் கண்டிப்போட ஒரு கோபம்னு சொல்லலாம், அன்பு கலந்த கோபத்தோடு சொன்னார், உங்களை மாதிரி மனுஷாலாம் என்ன பண்ணுவேள், இப்படி தான் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு கூப்பிட்டா வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டேள், கைங்கரியம் பண்ண மாட்டேள், ஆனால் அதில் ஏதாவது தப்பு நடந்ததுன்னா குறை சொல்கிறதுக்கு மட்டும் ஒருவேள் எல்லாரும் அப்படின்லாம் கோச்சிண்டர். இவர் லக்ஷ்மிகாந்த சர்மா பார்த்தார், இது என்ன வம்பா போச்சு, நம்ம பாட்டுக்கு வீட்டில் சிவனேன்னு இருக்கிறவாளை நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறவாளை கூப்பிட்டு இவர் ஏதோ எவ்வளோ பல பேர் ட்ரஸ்ட்டு இருக்குது அதில் நீ வந்து கைங்கரியம் பண்ணலன்னாக்க குறை மட்டும் சொல்வேள் கைங்கரியம் பண்ண வரமாட்டேன்னு கேட்குறாரு அப்படின்னு அவருக்கு வருத்தமாகவும் இருந்தது. ஏன் இவர் இப்படி நம்மளை போய் உலகத்தில் கும்பகோணத்தில் எத்தனையோ பேர் இருக்காளே அவள்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கலாமே, இவரையும் கூப்பிட்டு கேட்டார். அவருக்குடைய மனசில் இப்படி தாபம் வரத்தே உடனே அந்த ஜட்ஜே சொன்னார்,
ஒன்னே ஒன்று வச்சுங்கோ, இத்தனை பேர் இருக்கிற ஊரில் உங்களை கூப்பிட்டு நான் இதை சொல்கிறேன்னா இது ஏதோ இறைவனோட ஆணைன்னு வச்சுங்கோ. அந்த தூண்டுதல்னால என்னமோ உங்களை கூப்பிட்டு சொல்லணும்னு இறைவன் எனக்கு கொடுத்த ஆஜ்ஞையாக நீங்கள் வச்சுக்கணும். அதனால் நான் உங்களை கூப்பிட்டு கேட்குறேன், நீங்கள் இதில் சேர்றதும் பணி செய்கிறதும் பணி செய்யாதும் உங்களோட விருப்பம், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் இதில் சேர்ந்து கைங்கரியம் பண்ணலைன்னால் அதனால் வர பாபம் உங்களை சேரும் அப்படின்னு. தட் மீன்ஸ் அந்த ட்ரஸ்ட் வேறு ஏதானும் நடக்க செயல்படலைனாலும் சரி, அதில் ஏதான் தப்பு நடந்தாலும் உங்களை சேரும் அப்படின்னு. இதை பார்த்தரு சர்மா அவருக்கு ரொம்ப ஷாக்காக எடுத்தது, வம்பா போச்சு. நாம் பாட்டுக்கு வீட்டில் இருந்து அவளை கூப்பிட்டுட்டு நீ கைங்கரியம் பண்ணணும், பண்ணலைன்னா உனக்கு பாபம் வரும்லாம் வேற வேறு பயமுறுத்துறாரு அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப குழம்பி போயிட்டார். உடனே என்ன சொன்னார், எனக்கு இது மாதிரிலாம் சொன்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்கோ, நான் யோஜனை பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா பாபம் உபன்லாம் பயமுறுத்துனா பயம்தானே இருக்கும் யாருக்கும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவரும் சொன்னார், தாராளமாக டைம் எடுத்துங்க, யோஜனை பண்ணி நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டார். இவர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்த லக்ஷ்மிகாந்த சர்மாக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதனால் ஒரே குழப்பம், யோஜனை பண்ணி எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, ஒரே புகலிடம் பெரியவாதான். அதனால் பெரியவாளுக்கு இந்த விஷயத்தை தெரிவிப்போம், பெரியவா என்ன சொல்கிறாலோ அதுபடி நாம் நடக்கலாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் என்ன பண்ணார், பெரியவா இப்போ இளையாத்தங்குடிங்கிற இடத்துல இருந்தா மடத்து மேனேஜருக்கு ஃபோன் பண்ணினார். ஃபோன் பண்ணி கும்போணத்தில் மாதிரி சேரிட்டிஸில் அப்பாக்குட்டி சேரிட்டிஸில் என்ன இருக்கு சொல்கிற, ட்ரஸ்டியாக இருந்து கைங்கரியம் பண்ண சொல்கிறார். அப்படி நான் பண்ணலைன்னா அது சரியாக நடக்காத பாவம் என்னை வந்து சேரலாம் சொல்கிறேன். ஒரு மாதிரி இந்த சப்ஜெக்டை பற்றி சொல்லி அவர் சொல்கிறார், எனக்கு அதை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க வேண்டாமான்னு புரியல, ஏற்றுக்கிறது சரியா ஏற்றுக்காத இருக்கிறது சரியான்னு புரியல, எனக்கு குழப்பமாக இருக்குது, பெரியவா காதில் போடுங்க, பெரியவா என்ன உத்தரவு பண்ணுறாலோ அதுபடி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். உடனே அவர் மடத்து மேனேஜர்னு சொன்னார், நானே பெரியவாள்கிட்ட கேட்டுட்டு திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு. ஒரு 4 மணி நேரம் கழித்து பெரியவாள்கிட்ட சொல்லி அவர் திருப்பி பதில் சொன்னார், என்னென்னா பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம், உடனே ஏற்றுக்க சொல்லுன்னு உத்தரவாயிடுதுன்னு. இப்படி பெரியவா சொல்லிட்டான்னு ஒன்று லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு ஒரு தைரியம் வந்துடுத்து. எப்போ பெரியவாளே குரு ஆக்ஞம் வந்துடுத்து அது தானே சரியாக தான் இருக்கும், நல்லா நடக்கும் அப்படிங்கிறது. உடனே 2 நாள் கழித்து இந்த சப்ஜெக்ட்டு போய் சொன்னேன், நான் தயாராக இருக்கேன், சேர்ந்து அதில் பணி செய்கிறேன், எங்கள் குருட்டேந்து உத்தரவு வந்துடுத்து அப்படின்னா. உடனே ஜட்ஜுக்கும் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ட்ரஸ்டியாக இருக்கணும், அந்த ட்ரஸ்ட்டுக்கு 3 பேரை ட்ரஸ்டியாக நியமிச்சர், நீங்கள் வேத சம்பந்தமான வேத அபிவிருத்தியெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது, மற்றபடி அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாகத்தெல்லாம் அந்த 2 ட்ரஸ்டீஸும் பார்த்துப்பா அப்படின்னு சொன்னால் இப்போ லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு ஒரு கவலை வந்துடுத்து. 3 பேர் ட்ரஸ்டீஸாக இருக்கா, அதில் 2 பேர் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடை பார்த்துப்பா, இவர் ஒருத்தர் மட்டும் வேத அபிவிருத்திக்கான ஸ்கீம் என்னென்னோ என்ன காரியங்கள் பண்ணுமோ அதை இவர் பார்த்துக்கணும் அப்படிங்கிறார். ஆனால் இவர் ஒரு ஸ்கீம் போட்டு இத்தை பண்ணும் அத்தை பண்ணும்னு சொன்னால் அந்த 2 பேரும் ஒத்துக்கணுமே, அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவா 2 பேரும் சேர்ந்துன்னு ஒத்துண்டு அதுக்குண்டான காசு பணங்கள்லாம் ரிலீஸ் பண்ணால் தான் இவரால் காரியங்களை செயல்படுத்த முடியும். பொதுவாகவே இது மாதிரி சமயங்களில் கருத்து வேறுபாடெல்லாம் வரலாம், அதனால் காரியங்கள் பண்ண முடியாத நின்றுலாம் போகலாம். இதெல்லாம் ஜட்ஜிட்ட சொன்னார், அவா 2 பேரும் சேர்ந்துன்னு நான் நினச்சபடி பண்ண முடியாத ஏதானும் அதுக்கு தடை பண்ணினா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ஜட்ஜி சிரிச்சுனே சொன்னால், அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இந்த வேத அபிவிருத்திக்காக நல்லத விஷயங்கள் எதை சொன்னாலும் அதை செயல்படுறதுக்கு அவளால் ஒரு தடையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், நான் பார்த்துக்கினேன் அந்த விஷயத்தை, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, என்ன பண்ணுமோ பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க அப்படின்னு. ஒரு ட்ரஸ்ட் இருந்து அதில் மூலதனமும் இருந்து பாடசாலையே நடக்காத இருந்த இடத்துல இந்த லக்ஷ்மிகாந்த சர்மா என்ன பண்ணினார், ஒரு 7 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு 70 பேரை சேர்த்து பாடசாலையை ஆரம்பிச்சுட்டு, பெரிய ஒரு வேத பாடசாலை ஆரம்பிச்சுடுத்து அப்பா குட்டியர் சேரிட்டிஸில். யோஜனை பண்ணி பாருங்க, ஒன்றுமே இல்லாத ஃபங்க்ஷனே ஆகாத இருந்த ஒரு பாடசாலையில் 70 பேருக்கு மேலே சேர்ந்து வந்திருக்கா அப்படின்னா இதெல்லாம் எதுக்கு குறிப்பிட்டு சொல்கிறது அப்படின்னா, ஏதோ ஒரு திவ்ய சங்கல்பம். அந்த ஜட்ஜு சொன்னாரோ இல்லையோ, உங்களை நான் கூப்பிட்டு இதை பண்ண சொல்கிறேன்னா அதுக்கு ஏதோ இறைவனோட ஆணை அப்படின்னு நினச்சுங்கோ அப்படின்னு சொன்னாலும் அது சத்தியம் அப்படிங்கிறாப்புல தெரியுது. ஆரம்பித்து நடந்தது, இப்படியும் இந்த பாடசாலை நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிறதே இதுக்கப்புறம் இந்த ஜட்ஜுக்கும் லக்ஷ்மிகாந்த சர்மாக்கும் ஒரு அந்யோன்யம் வந்துடுத்து, ஒருத்தருக்குள்ளே இந்த உறவு பலப்பட்டு போயிடுத்து. அப்பப்போ அடிக்கடி சந்திக்கிறது இது மாதிரிலாம் நடந்துருந்தது. அப்படி ஒரு நாளைக்கு பேசின்னு இருக்கிறதே அந்த சப்ஜெக்ட் சொன்னார், இப்போ பாடசாலை நீங்கள் நடத்துகிறேன்,
வேதம்லாம் சொல்லிக் கொடுக்குறீள் உங்கள் மதத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு. இந்த வேதத்துக்கெல்லாம் அர்த்தம் தெரியுமா அவளுக்கு? இந்த அர்த்தத்தெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதானும் உங்கள் சாஸ்திரத்தில் ஏதானும் சிஸ்டம் இருக்கா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு. அதுக்கு அந்த ஜட்ஜன் சொன்னார், இப்போது ஒரு குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு இஸ்லாம் மதத்தை எடுத்துட்டாக்க, அந்த இஸ்லாம் மதத்துக்கு என்ன பண்ணுறான்னா குரான் சொல்லித்தரத்தையே அதோட அர்த்தத்தெல்லாமும் சொல்லித்தரா. அது ஒரு வேற ஒரு லாங்குவேஜில் இருக்க, அரேபிக் லாங்குவேஜில் இருக்குது. அதில் இருக்கிறத எல்லாரும் உலகத்தில் இருக்க எல்லாரும் அந்த மதத்தை சேர்ந்தவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவளோட லாங்குவேஜில் மொழியில் அதுக்கு அர்த்தத்தெல்லாம் சொல்லணும். அது பாஷ்யம் அப்படிம்போம் நம்ம சனாதன மதத்தில். இப்போ வேதம் அப்படின்னா வேதத்துக்கு அர்த்தத்தை சொல்றது பாஷ்யம். வித்யாரண்யர் அப்படிங்கிற பெரிய மகான் அவர் பண்ணியிருக்கார் சாயன பாஷ்யம் அப்படின்னு. அதைத்தான் இந்த சப்ஜெக்ட் கேட்டர். அதனால இந்த வேதத்தை சொல்லி தெரியல, அதுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுனானா அதோட பெருமை முழுக்க தெரியும். அதனால இந்த வேத அர்த்தத்தை சொல்லி தரத்துக்கு நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? அது வரைக்கும் வேத பாஷ்யத்துக்குன்னு ஏதோ அவ தனியாக படிச்சிருந்திருப்பாளே வழி, ஒரு காலேஜோ ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஒரு பாடசாலை மாதிரி பெருசாக வச்சுன்னு பண்ணலை இல்லைன்னு சொன்னார். அந்த ஜட்ஜே என்ன பண்ணினர், மாயாவரத்துக்கு பக்கத்தில் நீடூர்னு இருக்குது, அந்த நீடூரில் அரபிக் காலேஜ்னு ஒன்று இருக்குது, அதில் அந்த இஸ்லாம் மதத்தில் அவளோட குரானுக்கு அர்த்தம் செலுத்தி எல்லாம் நடக்கிறது. இதை அழிச்சுன்னு போய் காமிச்சர், இங்கே பாருங்கோ இவா எப்படி பண்ணுறா, அவள் மதத்து வேதத்துக்கு அந்த அர்த்தத்தையும் எப்படி சொல்லித்தரா, இதை மாதிரி உங்கள் வேதத்துக்கு பண்ண வேண்டாமா அப்படின்லாம் கேட்டால் நிஜமாகவே லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இந்த ஜட்ஜுக்கு இவ்வளவு ஒரு ஆர்வமாக இருக்காரே அப்படின்ட்டு. இதை பண்ணினா வாஸ்தவம் தான், ஆனால் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஜட்ஜு கேட்டது லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. காரணம் என்னென்னா, இந்த ஜட்ஜு கூப்பிட்டு இவரை இது மாதிரி நீங்கள் ட்ரஸ்டியாக இருந்து இந்த பாடசாலையெல்லாம் நடத்தணும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்ததுக்கு சில நாட்களுக்கு முன்னால் இளையாத்தங்குடியில் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணார். பெரியவாளை தரிசனம் பண்ணுறதே பெரியவா சாதாரணமாக கேட்டால் நான் ஒன்று சொன்னால் செய்வியா அப்படின்னு, என்ன சொல்கிறாலோ செய்கிறேன் அப்படின்னு. நீ வந்து ஒரு வேத பாஷ்ய காலேஜ் ஆரம்பிப்பியோ அப்படின்னா லக்ஷ்மிகாந்த சர்மாட்ட பெரியவா கேட்குறா. எப்போ இந்த நிகழ்ச்சியெலாம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே இளையாத்தங்குடியில் இருக்கே நான் சொன்னால் நீ ஒரு வேத பாஷ்ய காலேஜ் ஆரம்பிப்பியோ அப்படின்னா, அவரோடனே நான் ஆரம்பிக்கிறது என்ன, பெரியவா சொன்னாக்கா உத்தரவு பண்ணால் ஆரம்பிச்சுடலாம் அப்படின்னா, அதுக்கு எவ்வளவு பணம் வச்சிருக்க நீ அப்படின்னா. பெரியவாளே தான் கேட்குறா, நான் சொன்னால் நீ ஒரு வேத பாஷ்ய காலேஜ் ஆரம்பிப்பியான்னு. அவரோடனே லக்ஷ்மிகாந்த சர்மா பெரியவா சொல்லிட்டா உத்தரவு பண்ணிட்டா ஆரம்பிச்சுடலாம் பண்ணிவிடலாங்கிறார். உடனே பெரியவாளே கேட்குறா, நீ அதுக்கு எவ்வளவு பணம் வச்சிருக்க அப்படின்னா. அவர் சொன்னார், எனக்கு தெரியாது பணம் என்கிட்ட இல்லை, இப்போ இருந்தால் கூட பெரியவா ஒன்று வேத பாஷ்ய காலேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு உத்தரவு பண்ணிட்டாள்னா அனுகிரகம் பண்ணிட்டாள்னா நான் எங்கேயானும் போய் சம்பாதிச்சுன்னு வந்து யார்ட்டையானும் கேட்டு யாச்சகம் பண்ணி இந்த காலேஜ் ஆரம்பித்து நடத்திவிடலாம் வேத பாஷ்ய காலேஜ் அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே பெரியவா சிரிச்சுட்டு காலம் வரத்தே நான் சொல்கிறேன் போயிட்டு வா அப்படின்னு அன்றைக்கி சொல்லிட்டா. இப்போ இந்த சப்ஜெக்ட்ஸு இதை கேட்டோடனே உங்களுக்கு வேத அர்த்தம் சொல்லித்தரத்துக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீ, அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டோன்னு பெரியவா அப்போ சொன்னது ஞாபகம் வந்தது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன பெரியவாளுக்கு தீர்க்க திருஷ்டி, என்னவோ பின்னால் யாரையோ பார்க்க போகிறோம், யாரோ வந்து எதுக்கோ கேட்க போகிற தூண்ட போகிறோங்கிறதுக்கு பெரியவா எப்படி முன்னாலேயே இதை டாப்பிக்கை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான். இப்படி பெரியவா அப்போ சொன்னதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் லிங்க் புரிஞ்சு கொடுத்து உடனே அவர் சப்ஜெக்ட் சொன்னார், நான் எங்கள் ஆச்சாரியாளுக்கா பெரியவாள்கிட்ட போய் கேட்டுன்னு வரேன் அப்படின்னு பெரியவாள்கிட்ட போய் கேட்டார். பெரியவாளுக்கு பரம சந்தோஷம், ஆரம்பி அப்படின்னா வேத பாஷ்ய காலேஜ் ஆரம்பி அப்படின்னா. அப்போ பெரியவா சொல்கிறா, நான் அந்த வேதத்துக்கும் வேதத்தை வளர்க்குறதுக்கும் சாஸ்திரத்துக்கும் எத்தனையோ சொல்கிறேன், எல்லாரும் இந்து மதத்தில் அத்தனை பேர் இருக்க எல்லாரும் பக்தாங்கிறே மடத்து பக்தாங்கிறே என்கிட்ட பக்திங்கிற இவா எல்லாரும் நான் சொல்கிறத கேட்குறாளோ இல்லையோ, நான் எல்லாத்தையும் சொல்லியுமே பல பேர் கேட்க மாட்டேங்கிறா, ஆனால் நான் அந்த ஜட்ஜை பார்த்தது கூட இல்லை, அவரை என்னை பார்த்தது கூட இல்லை, நான் அவர்கிட்ட சொன்னது கூட இல்லை, அவர் என்கிட்ட பேசினது கூட இல்லை, ஆனால் எனக்கு பிடிச்சது அத்தனையும் நான் சொன்னது எத்தனையும் அவர் செஞ்சுன்னு இருக்கார் அப்படின்னு அவரை ரொம்ப பாராட்டினா அவசியம் ஆரம்பினா. ஆனால் சர்மா ஒரே ஒரு கண்டிஷன் போட்டு இந்த இனாகிரேஷனுக்கு பெரியவா தான் வரணும், ஏன்னா இது ஒரு பெரிய அபூர்வமான விஷயம், இதை வந்து பெரியவா தான் இந்த வேத பாஷ்ய காலேஜ் ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு ஆஹா அப்படின்னு உத்தரவு பண்ணிட்டா. இதை வந்து இந்த ஜட்ஜுக்கிட்ட சொன்னோன்னு ஜட்ஜுக்கு ரொம்ப சந்தோஷம், சரி டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்கோ அப்படின்னு விட்டா. பெரியவாள்கிட்ட கேட்டு 1963 டிசம்பர் மாதம் 12 தேதி அன்னைக்கு
கும்பகோணத்தில் இந்த வேதபாஷ்ய காலேஜை ஆரம்பிக்கிறது அப்படின்னு தீர்மானம் வச்சு அதுக்காக தான் பெரியவா திருடமருதூர்லேருந்து கும்பகோணத்துக்கு வரா. டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னால் என்ன பண்ணினா, அந்த சப்ஜெக்ட் கேட்டர் உங்கள் பெரியவாளை நான் வந்து பார்க்கலாமா அப்படின்னு, லக்ஷ்மிகாந்த சர்மா சொன்னர் நான் பெரியவாள்கிட்ட போய் கேட்டுன்னு வரேன், வா வந்து உத்தரவு கொடுத்தா வந்து பார்க்கலாம் அப்படின்னு. பெரியவா அப்போ கல்யாணபுரம் அப்படிங்கிற இடத்துல இருந்தா, வேப்பத்தூருக்கு பக்கத்தில். பெரியவாள்கிட்ட போய் சொன்னார், இந்த ஜட்ஜு பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுற அப்படின்னு. பெரியவாடனே ரொம்ப சந்தோஷம், அழிச்சுடுவா அப்படின்னு விட்டா. இவர் அழிச்சுன்னு போனால் இன்றைக்கி மகா பிரளயமாக கொட்டின்னு இருக்கு மழை, அந்த மழையில தான் காரில் இந்த ஜட்ஜு அழிச்சுன்னு லக்ஷ்மிகாந்த சர்மா போகிறார். பெரியவா வித்வான்களோட எல்லாரும் பக்தர்களோட பேசின்னு இருக்கா. இவர் லக்ஷ்மிகாந்த சர்மா என்ன பண்ணார், இந்த ஜட்ஜை கார்லேயே உட்காத்தி வச்சுட்டு இவர் பெரியவாள்கிட்ட போய் சொன்னார் ஜட்ஜு வந்திருக்கான்னு. பெரியவா உடனே பக்கத்தில் ஒரு வீட்டை காமிச்சு அங்கே அழிச்சுன்னு இவர் உட்காத்தி வை, நான் அழிச்சு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டா. இவர் அங்கே போய் உட்காத்தி வைக்க பெரியவா மழையில் நினைஞ்சுன்னு குடுக்குடுன்னு தானே வந்துட்டா. வந்து அந்த ஜட்ஜை பார்க்குறா மத முதல்ல அவர் கையை கும்பிட்டு நின்றுட்டே இருந்தார். பெரியவா என்ன பண்ணா, அவளை உறவுகாராளை பற்றி அவளை பற்றி இவளை பற்றிலாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த ஜட்ஜுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாமளே இப்போ தான் முதல்ல பார்க்குறோம், என்னடான்னு நம்ம பூர்வோத்தரத்தெல்லாம் பெரியவா பேசுகிறாளே கேட்குறாளேன்னு. கண்ணால் தரதரே தண்ணி கொட்ட ஆரம்பிச்சுடுத்து. அவர்கிட்ட பெரியவா என்ன பண்ணினா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவர்கிட்ட பதிலாம் வேண்டு, ஒரு பட்டு சால்வையெல்லாம் கொடுத்தா பிரசாதத்தை கொடுத்தா எல்லாம் பண்ணி நல்ல காரியம் பண்ணிட்டு க்ஷேமமாக இருங்கும் அப்படின்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணினா இவா ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிட்டா. இந்த லக்ஷ்மிகாந்த சர்மாவும் ஜட்ஜும் போயிருக்கார். இந்த வேதபாஷ்ய காலேஜை பற்றி இதை பற்றியோ ஒன்றுமே பேசலை. அவளுக்கு தரிசனம் கொடுத்து அவளோட பூர்வோத்தரத்தை விசாரிச்சு குடும்பத்தில் அவர்த்தத்தை விசாரிச்சுட்டு அனுப்பிச்சுட்டா. வந்து தான் இப்போ டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி கும்பகோணத்தில் ஏற்பாடாயிருக்கு. அந்த ஏற்பாடில் பார்த்தா 5000க்கும் மேற்பட்ட ஜனங்கள் கூடியிருந்தா. டவுன் ஹை ஸ்கூலில் தான் நடந்தது. அந்த ஜட்ஜு வந்திருக்கார், அந்த சப்ஜட்ஜு, அவருக்கு மேலே ஜட்ஜு இருப்பில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அவர் நரசிம்மன் அப்படின்னு, அவள் எல்லாரும் வந்திருக்கா. பெரியவாளும் வந்துட்டா, 5000 பேர் கூடியிருக்கா. பெரியவா அனுப்பின இந்த லக்ஷ்மிகாந்த சர்மா அந்த வரவேற்பு பத்திரத்தை சம்ஸ்கிருதத்தில் வாசித்து பெரியவாளுக்கு அர்ப்பணம் பண்ணினேன். உடனே பெரியவா சொன்னால், நீ அந்த ஜட்ஜு யாருன்னு இவாளுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடு, அவரோட ஜாதியை சொல்லுவோன்னு. லக்ஷ்மிகாந்த சர்மா தூக்கி ஏற்பட்டு, இத்தனா பெரிய சபையில் ஒருத்தரை எப்படி ஜாதியெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறது அப்படின்னு. அவருக்கு பெரியவாளோ உத்தரவு பண்ணுறா, அவருக்கு எப்படி சொல்கிறதுன்னு எம்பராசிங்காக இருக்குது, தர்ம சங்கடமாக இருக்குது. பெரியவாளே என்ன, அதனால் இவர் என்ன பண்ணினார், இந்த சப்ஜெக்ட் பற்றி ஏதோ ஒன்று ரெண்டுன்னு வார்த்தை சொல்ல ஆரம்பித்தோடனே, பெரியவா அதெல்லாம் இருக்கட்டும் நான் ஜனத்தை சொல்லும் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு தயங்கினா, பெரியவாளே சொன்னான் அவரோட ஜாதியை சொல்லி இப்படிலாம் இப்போ கைங்கறி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் அபூர்வமாக பொழிஞ்சா வேதத்தை பற்றியும் சாஸ்திரத்தை பற்றியும் அதோட பாஷ்யத்தை பற்றியெல்லாம் பண்ணி, இப்படி நான் சொல்லாதையே என்னை பார்க்காதே இவர் எனக்கு பிடிச்ச காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கார், ஒரு பெரிய தர்மத்தை பண்ணியிருக்கார் அப்படின்லாம் அவரை சொல்லி இந்த காலேஜை ஆரம்பித்து வச்சா. எப்பொழுதுமே இதெல்லாம் பார்த்து வருத்தப்படுறதுக்கு அசிங்கப்படுறதுக்கெல்லாமும் உலகத்தில் மனுஷான ஒரு பழையில் அது மாதிரி சில பேர்லாம் சேர்ந்துன்னு என்ன பண்ணிட்டா, இந்த ஜட்ஜை பற்றியும் இந்த லக்ஷ்மிகாந்த சர்மாவை பற்றியும் எல்லாரும் அந்த ஜட்ஜோட மேல் அதிகாரிகளுக்கு அரசாங்கத்துக்கெல்லாம் எழுதி போட்டுட்டா. மொட்டக்கடிதாசெல்லாம் எழுதி போட்டு இவ அத்தை பண்ணுறா இத்தை பண்ணுறா மிஸ்யூஸ் பண்ணுறா அந்த சேரிட்டிஸ் அதெல்லாம் மாதிரி எழுதி போட்டுட்டா. இதனால் கேஸுகிஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுடுத்து. இது லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நாம் பாட்டுக்கு சும்மா அந்த ஏதோ நல்ல காரியம் பண்ணணும்னு போக, அவரும் நல்லதுக்கு தான் ஆசைப்பட்டு இப்படி கேஸ் எல்லாம் வந்துவிடுத்தேன்னு. அப்போ அந்த ஜட்ஜு சொன்னேன், நீங்கள் ஏன் கவலைப்படணும், நான் ஏன் கவலைப்படணும், தர்மம் சத்தியமும் ஜெயிக்கும் எப்பொழுதும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் பெரியவாள்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. பெரியவாள்கிட்ட போய் சொன்னால் பெரியவா என்ன பண்ணினா, ஒரு சந்திரமௌலீஸ்வர் பிரசாதத்தை கொடுத்து அம்பாள் பாதத்துலேருந்து ஒரு மகிழும்பு மாலையும் எடுத்து கொடுத்து லக்ஷ்மிகாந்த சர்மாட்டை கொடுத்து, ஒன்றையும் அந்த ஜட்ஜையும் ஒத்தராலையும் ஒன்றும் பண்ண முடியாது போ அப்படின்னு சொல்லி பிரசாதத்தை கொடுத்தா. இந்த பிரசாதத்தை வாங்கிக்கிறதே அவர் என்ன நினச்சிட்டார், இப்படி பெரியவாளோட வாக்கும் இந்த பிரசாதமே போகிறோம், நம்மளை காப்பாற்றுறதுக்கு பெரிய அரணாக இருக்கும் கவச்சமாக இருக்கும் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல, பெரியவா உடனே சிரிச்சுட்டு, இதுக்கு மேலே கவச்சமே உனக்கு போடுறேன் அப்படின்ட்டு தான் கழுத்தில் போட்டு இந்த மகிழம்பு மாலையும் தூக்கி லக்ஷ்மிகாந்த சர்மாவுக்கு தூக்கி போட்டு காப்பாத்தினா. இப்படி வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்துன்னு, இந்த போட்ட கேஸ் எல்லாம் வித்ரா எடுத்து எல்லாம் தோத்து போயிடுத்து. வேடிக்கை என்னன்னு, இப்படி கேஸ் போட்டது போக இப்படி சப்ஜெக்டாக இருந்தவர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக ப்ரமோஷனே கிடைச்சிடுத்தோ அவருக்கு. இதுதான் பெரியவா அப்படின்னு அனுகிரகம். அப்புறம் பல நாட்களுக்கு அந்த ஜட்ஜு சொல்லிட்டுப்புறோம், பார்த்தேடா பெரியவா அனுகிரகத்தை பார்த்தேடா சத்தியம் எப்படி ஜெயிக்கிறது பாருங்க அப்படின்னு. அதனால் எந்த காரியத்தையும் நம்ம மனசு தளரப்படாது. நாம் பண்ணுறது தர்ம நியாயமாக இருந்ததுன்னு நம்ம பாட்டுக்கு பண்ணே போனால் ஈஸ்வரானுங்க பின்னாலேயே வரும். இப்படிலாம் இருந்தவர் அந்த ஜட்ஜு. இந்த ஜட்ஜோட பல தரம் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணியிருக்கார். ஒரு தரம் பெரியவா
தரிசனத்துக்கு இந்த ஜட்ஜ் இல்லாத போறதே லக்ஷ்மிகாந்த சர்மா பெரியவாள்கிட்ட ஒரு குறைய சொன்ன. ஜட்ஜு பெரியவாள்கிட்ட ரொம்ப பக்தியா இருக்கார், பல தரம் வந்திருக்காரு, ஆனா ஒரு தரம் கூட பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினது இல்லை, எனக்கு அது ஒரு வருத்தமா இருக்கு அப்படின்னா பெரியவா சிரிச்சுட்டே சொல்றா, அவர் எனக்கு நமஸ்காரம் பண்ணாததுனால தான் அவருக்கு தரிசனம் கொடுக்குறேன் அப்படின்னு. என்ன நமஸ்காரம் பண்ணலேன்னா ஈஸ்வரனுக்கு பிரீத்தியா? ஏன் இப்படி பெரியவா சொல்றான்னு, காரணம் இப்படி இருந்த இந்த ஜட்ஜு வேதத்துக்கும் வேத பாஷ்யத்துக்கும் இவ்வளவு பெரிய காலேஜ் வந்து நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் ஒரு இஸ்லாமிய ஜஸ்டிஸ் கமாலுதீன் அப்படின்னு அவரோட பேர். அவரோட மதத்து சம்பிரதாயப்படி ஆண்டவனை தவிர வேற யாருக்கும் வணக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் வணங்கலை, அதுதான் பெரியவா சொல்ற. அவர் மதத்து சம்பிரதாயப்படி எனக்கு நமஸ்காரம் இல்லை, அதனால தான் நான் அவருக்கு தரிசனம் கொடுத்தேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன். இதுதான் பெரியவாளோட குணம். எந்த மதத்தை சேர்ந்தவாளா இருந்தாலும் யாராக இருந்தாலும் எப்படி எல்லாம் கைங்கரியம் பண்ணுறா அப்படிங்கிறதுலாம் தெரியுது. இந்த இனாகிரேஷன் வேதபாஷ்ய காலேஜுக்காக தான் பெரியவா வந்தா. அப்படி வந்த பெரியவா இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டுருக்கு, அதெல்லாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருவெம்பாவை ஆதியும் அந்தமும் இல்லா, ஆதியும் அந்தமும் இல்லா, அரும்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதேவளருதியோ, மாதேவளருதியோ வன்சவியோ நின்சவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமழியின்மே நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாக பாசம் பரஞ்சோதிக்கு பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீசி இவையும் சீசி இவையும் சிலவோ விளையாடி சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலற்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாக்கு அன்பார் யாம் ஈசனாக்கு அன்பார் யாம் ஆரேலொரியம் பாவாய்
எம்பாவாய் முத்தண்ண வெண்ணகையாய் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதனென்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழகடியே பாங்குடையேர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம் பாவாய் உன்னித்தில நகையாய் இன்னம் புலன்றோ உன்னித்தில நகையாய் இன்னம் புலன்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ உன்னித்தில நகையாய் இன்னம் புலன்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக்கசிந்து உள்ளம் விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருகையாமாட்டோம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய் மாலரியா நான் முகனும் காணாமலையினை மாலரிய நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள புக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட் குண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி
சிவனே சிவனே கோலமும் நம்மை ஆட்குண்டருளி போதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் எடேனும் ஓலம் எடேனும் உணராய் உணராய்கால் ஏலக்குழலி ஏலக்குழலி பரிசே நுரியும் பாவாய் மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் போன திசை பகராய் இன்னம் புலந்தில்ரோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தானே வந்து எம்மை தலையளித்தாட் குண்டருளும் வான்வார் கழல் வாடி வந்தோர்க்குன் வாய் திரவாய் தானே வந்து எம்மை தலையளித்தாட் குண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திரவாய் ஊனே உருகாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை ஏனோர்க்கும் தம் கோனை பாடேனுரியும் பாவாய் அன்னே இவையும் சிலவோ பல அமர்ந்து அன்னே இவையும் சிலவோ பல அமர்ந்து உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் ஜீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னாய நாம் உண்ணம் தீசே மெழுகு ஒப்பாய் என்னான என் அரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோம்கள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலுரியும் பாவாய் கோழி சிலம்ப சிலம்பும் குறுகு எங்கும் கோழி சிலம்ப சிலம்பும் குறுகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் பெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி
கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியானுடை நீ ஆமாறும் யூவாரோ ஊழி முதல்வனாய் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே ஏழை பங்காளனையே பாடேலோ எம்பாவான் முன்னை பழம் பொருட்டும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிறனாக பெற்ற உள் சீரடியோ உன்னை பிறனாக பெற்ற உள் சீரடியோம் உன்னடியாதாழ்வணிவோம் ஆங்கவகே பாங்காவோ அன்னவரே எங்கணவர் ஆவார் அன்னவரே எங்கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே பகையே எமக்கெங்கொனல் குதியேல் என்ன குறையுமிலோ ஏலோர் எம்பாவாய் பாதாளம் ஏழினும் கீழ் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவார் பேதை ஒருவால் திருமேனி ஒன்றல்லல் வேத முதல் இன்னோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளல் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பிணா பிள்ளைகள் ஏதவனூ ஏதவன் பேதவனூ ஏதவன் பே ஆறுற்றரார ஏதவனூ ஏதவன் பே ஆறுற்றரார ஏதவனை பாடும் பரிசேலோ எம்பாவாய் Thank you.
திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணாறு பிறைச்சன்னி கூத்தல் குணம் பரவி பூணாறு பணமுலையீர் பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காள் சங்கரரே கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காள் சங்கரரே குரு நித்திரை கொள்தாரே.
பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.